நீயும் வீரம் கொண்டு நீ பிறந்தா வீரம் கொண்டு நீ பிறந்தா அண்ணே உன்னை யாரு அடிச்சாங்கோ எஞ்சாமி செல்லம்மே உன்னை யாரு அடிச்சாங்கோ நீ சொல்லியாளு உம்மம்மா நீ சொல்லியாளு உம்மம்மா கண்ணே உன்னை அத்தை அடிச்சாலோ என் ஜாமி செல்லம்மே இந்த செட்டி வாயத்து அத்தை அடிச்சாலோ அரளைப்பூ செண்டாலே அரளைப்பூ செண்டாலே என் ஜாமி கண்ணே மாமன் அடிச்சானோ ஒளி விளக்கு ஒளி விளக்கு அவ மத்தினி நல்லவங்கா அவ மத்தினி நல்லவங்கா நல்லவங்கா இருக்காணி அவ நல்லவங்கா இருக்காணி நாட்டுக்கே தெய்வமாடா அவ நாட்டுக்கே தெய்வமாடா அந்த வளநாடு பரப்பிலெல்லாம் அந்த வளநாடு பரப்பிலெல்லாம் அந்த வில்லியர் ஒரு கோடி வில்லியோ ஒரு கோடி பல கோடி அந்த கொம்பனங்கம் பிரிச்செடுத்து வளநாடு பரப்பலெல்லாம் வளநாடு பரப்பலெல்லாம் உறுதி புனலாகி அண்ணரே பொன்னருமிங்க அண்ணரே பொன்னருமிங்க அந்த மாயவர்தனையுடனே அந்த சிவபெருமானுமே துணையுடனே அண்ணரும் பொன்னருமே அறுத்தாடி இல்லதங்காம நம்ம ஒரு உடம்புலக்கு அழைச்ச ஒரு அடிய அரா நம்ம வீர சாகரே தும்மங்கையருக்கு அவதாரம் 10 முண்டு அன்னரைக்கும் பொன்னரைக்கு குன்னரையான் வாட்டு முண்டு ரெண்டு பொறிச்சு கொண்டாந்து கொழுந்து தலையை பொறிச்சு கொண்டாந்து அந்த மல்லாடைங்கிற இந்த சிவபெருமானுடைய தலையில களத்து மேட்டில் இருக்கிற சிவபெருமான் தலையில வச்சுட்டு போயிடுவான். அதுதான் சிவ கொழுந்து. அப்ப காலை மேல வாழை என இருவேளையும் வந்து சிவபெருமானை பூஜை செய்து அந்த கொழுந்த படைத்து நம்ம கொங்கு நாட்டில் உள்ள விவசாயிகள் எல்லாம் சிவபெருமானை பூஜை செய்வாங்க. அதுதான் சிவக்கொழுந்து வாடாது அப்படிங்கிற அந்த பாடல் இருக்கிற 2 வரிக்கு அர்த்தம். அதே மாதிரி சிட்டு பறக்காது சிவக்கொழுந்து வாடாது அப்படிங்கிறாங்க. சிட்டு பறக்காது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆணியில் அரைப்பெருக்கு ஆணியில் முழு பெருக்குன்னு ஆடி 18 பொழுது பொங்கல் எடுக்கிற 12 நதியும் துணை நதி எல்லாம் பெருக்கெடுத்து கடல் மாதிரி அந்த காவேரி நதி வந்து கடல் போல போகுமாமா. அப்ப சிறு சிட்டுக்குருவிகள் எல்லாம் இந்த கரையிலிருந்து மறுகரைக்கு பறக்க முடியாதுங்கிறத சிட்டு பறக்காது சிவக்கொழுந்து வாடாதும்பாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆணியில் அரைப்பெருக்காகி ஆடியில முழு பெருக்காக ஏவ நதி எல்லாம் புரண்டோடி வளம் இங்க இந்த நாட்டின் வளம் மீண்டும் உயர்ந்து உலகத்தில் 4வது பொருளாதார நாடா இருக்கிற இந்தியா உலகத்தில் முதல் நாடாக வர வேண்டும் என வேண்டி நமது மகாளியம்மனை வேண்டி இதோ அடுத்த ஆட்டம்.
ஏய் ராமி நல்ல முத்து மகாளி நாராயண் தங்கையம்மா நம் கரகோ பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணத்தில் உன் தோளோ பிறந்ததம்மா துளுக்குமணி மண்டபத்தில் பம்ப பிறந்ததம்மா அந்த பழகிமா மண்டபத்தில் பம்ப பிறந்ததம்மா பழகிமா மண்டபத்தில் உனக்கு அழகு பிறந்ததம்மா அந்த அயோத்தி பட்டணத்தில் அழகு பிறந்ததம்மா அயோத்தி பட்டணத்தில் ஆட்சி பிறந்ததம்மா அந்த ஆனமல நாட்டினிலே ஆட்சி பிறந்ததம்மா ஆளமாட்டு உனக்கு குழந்தை பிறந்ததம்மா அந்த மாசாணி மயானத்தில் குழந்தை பிறந்ததம்மா அந்த மாசாணி மயானத்தில் உன் வீரம் பிறந்ததம்மா இந்த குங்குமா மண்டபத்தில் உன் வீரம் பிறந்ததம்மா குங்குமா மண்டபத்தில் உனக்கு மக்கோ பிறந்தமம்மா நாங்க மாயனூர் எல்லையில உனக்கு மக்கோ பிறந்தமம்மா மாயனூர் மாயனூர் செல்லாண்டி வடக்கே பெருமாளை வைகாவத்திற்கு கிழக்கே பெருவெள்ளி குன்று கிடக்கும் களித்தன் தலை சூழும் காவிரி சொன்னாடு குளித்தன் தலையளவு கொங்கு. இது ஒரு பழம் பாடல், கொங்கு நாட்டின் எல்லை. இதுல பாத்தீங்கன்னா அந்த மாயனூர் செல்லாண்டிங்கிறது குளித்தலைக்கு முன்னாடி இருக்கிறது. அதுதான் கொங்கு நாட்டுடைய ஒரு எல்லை. சேர சோழ பாண்டிய மன்னன் அந்த இடத்துல மதில் கடை கட்டியிருக்காங்க, மதில் கட்டி பிரிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இன்னும் வந்ததுக்கு மதுக்கரை செல்லாண்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அரசு கட்டின அந்த செவுறு பாதி உடஞ்சு இன்னும் இருக்கிறதா ஐதீகம். நீங்க போனீங்கன்னா அந்த செவுட்டை கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட மாயனூர் செல்லாண்டியம்மனும் இங்க இருக்கிற எல்லா குலதெய்வங்களும் நமது செட்டிவாளைய மாகாளியம்மன் குடமுழுக்கு எழுத்தள்ள வேண்டும் என அழைத்து இதோ நமது அடுத்த ஆட்டம்.